ஹரே கிருஷ்ணா. வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் செஷன். நம்ம இன்னைக்கு மூணாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டே ஆச்சாரியர்கிட்டே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्य ददाति स्वपदाधिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं भङ्गं लङ्घाय ते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्तन्ते स्तोहे अभद्राणि विधुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्त रूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा अनेवरुक्कुम ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு நேத்து வரலீங்களா பிரபு நீங்க? ஆமாங்க மாதாஜி, சாரி, நான் தூங்கிட்டேன் மாதாஜி. பரவாயில்ல, சாரி. அதுக்கு சாரி எல்லாம் கேட்காதீங்க. வரலன்னு கேட்டேன், வேற ஒன்றும். நான் இப்போதான் அப்லோட் பண்ணியிருந்தீங்க, நான் அதை பாக்குறேன். நான் இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பாக்குறேன். நான் நேற்று நடந்தது. பூரிக்கு போயிட்டீங்களோன்னு கேட்டேன். ஜெகநாத் ரத யாத்திரை நடக்குது இல்ல இல்லையா? இல்லைங்க மாதாஜி, இல்லைங்க மாதாஜி. நான் லைவ்ல தான் பார்த்தேன். நான் ஓகே ஓகே பிரபு. நெக்ஸ்ட் இயர் போகுவேன் மாதாஜி. ஹரி போல் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே கிருஷ்ணா. லோக்கல்ல கூட நடக்கும் பிரபு. திருத்தணியில இஸ்கான் இருக்கா, எங்க இருக்குன்னு பாருங்க. இல்லைன்னா சென்னையில கண்டிப்பா நடக்கும்.
சென்னையில இருக்கும் மாதாஜி. சோழிங்கநல்லூர் கிட்ட இஸ்கான் டெம்பிள் இருக்கு. அது அங்க ஆமாப்பா. நடக்க சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு நேற்று என்ன பார்த்தோன்றதை ஃபாஸ்ட்டாக வந்து ரீகேப் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க அத்தியாயம் தலைப்பு வந்து கர்மயோகம். இந்த கர்மயோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது அர்ஜுனன் கேள்வி கேட்குறார், என்னப்பா செயல்களை செய்யின்னு சொல்றீங்க, துரத்தல் சிறந்ததா இல்லை செயல்களை புரியறது சிறந்ததா அப்படின்னு கேட்குறார். ஓகே. ஆஹ் ஏன் அப்படின்னா துரத்தலை விட இந்த பலநோக்கு செயல்களை வந்து சிறந்ததுன்னு சொன்னேன். என்னை ஏன் இந்த கொடுமையான சண்டையில் வந்து ஈடுபடுத்த சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேள்வி கேட்குறார். ஓகே. இப்போ எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏக்கம் வத, எனக்கு இது பண்ணுறதா அதை பண்ணுறதா எனக்கு தெரியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேங்களா. ஸோ புருஷோத்தமர் வந்து கிருஷ்ண பகவான் வந்து சொல்கிறார். ஓகே. மனுஷங்க வந்து ரெண்டு வகையானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாங்கிய தத்துவத்தை புரிஞ்சுக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, சில பேர் பக்தி தொண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இது ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா செயலை திறந்துட்டு இருக்கிறத விட செயலை உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்யறது தான் வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஸோ அப்புறம் கர்மயோகி, அதாவது எப்ப நீ துறப்பன்னு பாத்தீங்கன்னா ஞான யோகத்தோட இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஞான யோகிகளா இருந்தா நீ துறக்கலாம். கர்ம யோகியில வந்து நீ பக்குவம் இல்லாம உன்னை வந்து சில விஷயங்களை துறந்துட்ட, நீ வந்து என்ன ஆற, வீழ்ச்சி அடையிற அப்படின்னு சொல்றார். ஸோ ஒரு பொருளை துறக்கிறதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா பக்குவம் வேணும். பலன்களை வந்து நம்ம கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கணும்னா அதுக்கு பக்குவம் வேணும். அது ஆரம்ப நிலை கர்ம யோகிகளால முடியாது. அதே முதிர்ந்த கர்ம யோகிகளால முடியுன்றதை நேற்று சொன்னார். ஸோ கடவுளுக்கு கர்மான்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா செயல்களை செய்யறது, செயல்களினால வரக்கூடிய விளைவுகள் அப்படின்ற அர்த்தத்தை பார்த்தோம். அப்புறம் வந்து பலன் நோக்கு செயல்கள். ஸோ இது மாதிரி பலவிதமான அர்த்தம் இந்த கர்மான்ற வார்த்தைக்கு இருக்குன்றதை பார்த்தோம். கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய கடவுளையும் நம்மையும் இணைக்கக்கூடிய செயல்கள் கடவுளை செயல்கள் மூலமா இணைச்சு அது வந்து கர்மயோகம். தியானம் மூலமா கடவுளை வந்து நம்ம இணைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆஹ், ஞான யோகம். கடவுளை தியானம் மூலமா பண்ண அது அஷ்டாங்க யோகம். ஞானத்தின் மூலமா அவரை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஞான யோகம். அவர் வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் அது மாதிரி நவவித பக்தி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து பக்தி யோகன்றத நேற்று பார்த்தோம். ஸோ அவர் என்ன சொல்றாரு, இந்த இந்திரியங்களை வந்து நம்ம கடவுளுடைய திருப்திக்கோசம் ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. ஒருத்தன் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிக்சரை பார்த்தோம் இல்லையா, ஒருத்தன் வந்து பெயர் அளவுக்கு வந்து ஆஹ், ஆ, இவன் வந்து பார்க்கறதுக்கு வந்து சன்னியாசியா இருக்கிறா, பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசியா இருக்கிற, பட் வந்து புலன் நுகர்ச்சி மேல பற்றுதல் வச்சிருக்கான் இல்லையா. ஸோ இது மாதிரி இருக்கிறவங்கள வந்து மித்யாச்சாரான் அப்படின்னு சொல்றாரு, அதாவது பிரிட்டண்டர், போலியான மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆம், இது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை திருப்தி பண்ணுறதுக்கோசம் தான் நம்ம செயல்களை செய்யணும். எப்படி பிரபுபாதா இருந்தார் இல்லையா, அது மாதிரி இருக்கணும்னு சொல்றாரு. இல்லை நம்ம புலனுகர்ச்சிக்கோசம் நம்ம வாழ்ந்தோன்னு எடுத்துக்கோங்களேன், இந்த பிக்சரில் பார்க்குறாங்க பாருங்க, இந்த குழந்தை பிறகுற மாதிரி, அது மாதிரி பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ளே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் இன்னொரு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து ஒரு அரசனாக இருந்தால் கூட தன் புலன்களை கிருஷ்ணருடைய சேவையில் வந்து ஈடுபடுத்தினார். இது மாதிரி இருந்தால் தான் பக்தியில் வந்து நம்ம முன்னேற்றம் அடைய முடியும்ன்றத பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 10வது ஸ்லோகத்திலேருந்து படிக்கணும். 10வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஸோ இந்த யோகத்தின் ஏணிப்படிகள், யோக ருக்ஷா யோக ரூடான்னு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மிருகமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்கள், அதாவது அறிவில் குறைந்தவர்களிலிருந்து உயர்ந்தவருக்கு வரையும் தான் இந்த வேதங்கள். ஓகேங்களா. ஸோ கர்ம காண்டர்கள், அதாவது நான் கஷ்டப்பட்டு நான் மாத்திரம் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவன். மிருகங்கள் மாதிரி மனிதர்கள் சில பேர் இருப்பாங்க, வேற ஒருத்தரை துன்புறுத்தி தான் சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க வந்து மிருக மனித உருவத்தில் வாழக்கூடிய மிருகங்கள். கர்மகாண்டர்கள்னா நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு நான் மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. சகாம கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய துணை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நிஷ்காம கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் மாத்திரம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஞான யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிச்சுட்டு அந்த ஞானத்தை மூலமா கடவுளை உணர்றவங்க. அஷ்டாங்க யோகி தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த யம நியம அந்த 8 விதிகளை பின்பற்றி
தன் இருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை மெடிடேட் பண்றவன் அஷ்டாங்க யோகி. பக்தி யோகி என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சதா காலமும் பகவானுடைய தாமரை திருவடி, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரம், அது மாதிரி பிரகலாதர் சொன்னார் இல்ல, ஒரு நவவித பக்தியில ஏதாவது ஒன்று எடுத்துட்டு பண்றவங்க வந்து பக்தி யோகி. அவன் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏனில வந்து உச்சப்படியில இருக்கான். ஸோ அவன் வந்து ஈஸியா வந்து கடவுளை வந்து அடைய முடியும். இதெல்லாம் நேற்று பார்த்தோம். 10வது ஸ்லோகம் படிங்க. இன்னைக்கு 10ல இருந்து 17 வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கர்ம காண்டத்துல இருந்து ஒருத்தன் எப்படி கர்ம யோகியா மாறுறாருன்றத சொல்றார். இப்ப கிருஷ்ணர் வந்து விலாவரியா இததான் சொல்ல போற. கர்மத்தை வந்து செய்யி நீ வந்து சன்னியாசியா போகக்கூடாது. அதுக்கு வந்து சன்னியாசியா போகணும்னா என்ன வேணும்? பக்குவம் வேணும். ஓகேவா? அந்த போலியான மனிதர் மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். இப்ப வந்து கர்ம காண்டாஸ் டு கர்ம யோகிகளா போறத பத்தி சொல்றார். படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। सह यज्ञ प्रजा सृष्टव प्रोवाच प्रजापति अनेन प्रशविष्यत्वं येषवो स्पृष्ट कामदुक्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு, இந்த நம்ம குரூப்ல சுதாமா சேவைன்னு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தோம், பார்த்தீங்களா எல்லாரும் அந்த ஃபோல்டரை? அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி நம்ம ஒரு சேவையை பண்ணலாம் கடவுளுக்கோசம். பாத்துங்க மாதாஜி. ஆமா, அது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன். நம்ம மந்த்லி ஏதாவது நம்ம சில விஷயங்கள்லாம் மாசம் மாசம் பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆ மினிமம் அமௌண்ட் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களால் குறைஞ்சபட்சம் எவ்வளோ அளவுக்கு முடியுமோ மேக்ஸிமம் ஒவ்வொரு சுதாமா சேவைன்னு இருக்கு. அது எப்படின்னா நித்திய கைங்கரியம் பண்ற மாதிரி ஆகும். ஆஹ் அது யாராவது பண்றதுக்கு விருப்பம் இருந்தா சொல்லுங்க எனக்கு. கிளாஸ் எண்ட் ஆஃப் த செஷன் ஓகேங்க மாதாஜி. எனக்கு சொல்லுங்க. சனிதா மாதாஜி, உங்களுக்கு மாதாஜி? ஓகே மாதாஜி, சொல்றேன் மாதாஜி. ஆ நான் பார்த்துட்டேன். ஆ பார்த்தேன் பார்த்துட்டேன் மாதாஜி. ஆ எனக்கு சொல்லுங்க. சொல்றேன். ம்? ஓகே மாதாஜி, எந்த சொல்றேன். ஆப்ஷன் பண்றீங்க, பண்ண முடியுமா இல்லையான்றது எனக்கு சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ ஸோ இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை எப்படி சிருஷ்டி பண்ணியிருக்காங்கன்னா இங்கே உயிர் வாழிகள் இருக்கு. இந்த உயிர் வாழினங்களுக்கு தேவையான விஷயத்தையும் வந்து அவர் தான் சிருஷ்டி பண்ணாரு. இந்த உயிர் வாழினங்கள் நல்ல செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன பண்ணணும்? அவங்க வந்து வேதங்கள்ல படிக்கணும். வேதங்களை படிச்சுட்டு வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? நல்ல அமைதியான வாழ்க்கை கிடைக்குது. அதுக்கு வந்து தான் கடவுள் வந்து யக்னத்தை வந்து கிரியேட் பண்ணார். ஓகேங்களா? ஓகே. ஸோ அந்த பௌதீக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாகங்களை பண்ணி வேதங்களில் சொல்லியிருக்கிறபடி யாகங்களை பண்ணி தனக்கு தேவையான விஷயத்த வந்து அனுபவிச்சுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா மறைமுகமாக கடவுள்கிட்ட போகிற வழி தான் அது. ஓகேங்களா? ஏன்னா யக்ன புருஷா வந்து பகவான் கிருஷ்ணர் தான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கு முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடைய பெறும் என்று கூறி அவர்களை ஆசிர்வதித்தார். பிரஜாபதின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜைகளை, அதாவது மக்களை உருவாக்குறவர் தான் வந்து பிரஜாபதி. ஓகே. ஸோ இந்த படைப்புக்கும் போது என்ன பண்றாரு? எல்லா பொருளையும் அமைச்சு கொடுக்குறார். ஓகேங்களா? ஸோ அப்போ வேதங்கள் மூலயமா வந்து வேதங்கள் என்ன சொல்லுது? யாக யக்னங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? அந்த யாக யக்னத்தின் மூலமா கடவுளை வந்து நீங்க அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கார். ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்க மனிதர்கள்? நான் கடவுளுக்கு வந்து சேவை செய்யணுமா இல்லை இந்த கடவுளால சிருஷ்டிக்கப்பட்ட உலகத்தை நான் அனுபவிக்கணுமா நினைச்சு நான் தான் இந்த வேர்ல்டு கண்ட்ரியை வந்து ரூல் பண்ணணும்னு நினைக்கிற ஆசையில வாழ்ந்துடுறாங்க. ஓகேவா? ஸோ அது மாதிரி இருக்குது. உங்களை பந்தப்படுத்திக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் யாக யக்னங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஒருத்தன் வந்து ஃபாலோ பண்ண படிப்படியாக ஆன்மீக லோகத்தை மேல் அடையலாம். இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வேதங்களை படிக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஹம், அனர்த்தங்கள் போகுது. எது அனர்த்தங்கள்னா பார்த்தா அறியாமை, பொறாமை, அதெல்லாம் வந்து நம்ம அனர்த்தங்கள். படிப்படியா முன்னேறி முன்னேறி நம்ம மேல ஸ்டெப்ஸ்ல இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணரை போய் அடையலாம். அதே இல்லை பொறாமை அஜ்ஞானத்துல இருந்துட்டு தமோ குணத்துல இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அவன் என்ன பண்றான்? நரகத்துக்கு போறான். இதை வந்து இந்த பிக்சர்ல காமிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ
இந்த கலியுகத்துல நம்மளால இப்படி எல்லாம் உட்காந்து யக்னம் பண்ண முடியுமான்னா கண்டிப்பா பண்ண முடியாது, கஷ்டம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து ஆஹ், கிருஷ்ணவர்ணம் துஷாக்கிருணம் சங்கோபாஸ்திர பார்ஷதம் யக்ஞை சங்கீர்த்தன பிராயர் யாஜாந்தி ஹேசு மேதசகா. ஸோ இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு போதிய அறிவும் இல்லை, ஆயுட்காலமும் இல்லை. அதனால நீ வந்து இந்த சிம்பிளாக இந்த சங்கீர்த்தன யக்னத்தை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க. இது ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ஈஸியானது, இந்த மகாமந்திரத்தை சொல்லுன்னு அப்படின்னு சொல்ற. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் ஆரம்ப நிலையில படைச்ச அந்த பிரஜாபதி வந்து பாத்தீங்கன்னா பாகவத்துல இருந்து ஒன்னு சொல்றாரு பாருங்க. ஸ்ரேயபதிர் யக்னபதிஹி பிரஜாபதிர் தியாம்பதிர் லோகபதிர் தாரபதிஹி பதிர் கதிஷ் சந்தக விருஷ்ணி சாத்வதம் பிரசிதாத்தம் மே பகவான் சதாம் பதிஹி. ஸோ எல்லாமே கடவுளை தான் நம்பி இருக்குது. அதாவது ஸ்ரீயபதிர், ஓகே, யக்னபதிஹி, அதுல இருந்தே தெரியுது இந்த உலகத்துக்கு தேவையான பொருட்களை எல்லா ஐஸ்வர்யம் அவர்கிட்ட இருந்தா வந்துச்சு, எல்லா உயிரினங்களும் அவர்கிட்ட தான் வந்துச்சு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அழகு எல்லாமே அவர்கிட்ட தான் வந்துச்சு. அவர் தான் எல்லாருடைய பாதுகாவலா இருக்கிறாருன்றத நம்ம இந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சுகதேவ் கோசாமியோட பிரார்த்தனையில இருக்கு. 2வது கேண்டோ 4வது அத்தியாயத்துல இருக்குது, 20வது ஸ்லோகம். ஸோ நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, இந்த கட்டுண்ட ஆத்மா வந்து கடவுள்கிட்ட போகணும்னா யக்னம் பண்ணணும். ஸோ அந்த காலத்துல இந்த மாதிரி வேள்விகள்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால சிம்பிளா சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரி நாம சங்கீர்த்தனம் பண்ண அவரா போய் அடைய முடியும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। देवान् पावयादानो पावयानो पावयादानो न देवा पावयन्द परस्परं पावयन्द श्रेयः परम अव्याप्स्यतः। हरे कृष्ण। யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார். மனிதர்களுக்கு தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலவுடன் வாழ முடியும், இல்லைங்களா? ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதன் வந்து யக்னத்தை பண்றான். யக்னத்தை யாருக்கோசம் பண்றான்? யாரை திருப்திப்படுத்துறதுக்கோசம்? தேவதேவர்கள். ஸோ இந்த தேவதேவர்கள் யாரு? கடவுளுடைய அங்கங்கள், அதாவது கைகள். ஓகேங்களா? ஸோ அவங்க கடவுளுடைய கிருஷ்ணருடைய சார்பா இந்த தேவதேவர்கள் வேலை செய்றாங்க. எப்படி வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே கிளாஸ் டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த தேவதேவர்களுக்கும் நமக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா, அவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்கு, நமக்கு வந்து இல்லை. இப்போ இந்திரனுக்கு வந்து என்ன ஒரு பதவி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மழையை பார்த்துக்கிறதுக்கு இல்லையா? அக்னி தேவர், அதே மாதிரி வருணன், காற்றுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம கவர்மெண்ட்ல வந்து தண்ணி வரி, எலக்ட்ரிசிட்டி, அதெல்லாம் செலுத்துறதுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் கடவுள் ஒவ்வொரு பிரிவை வந்து ஒருத்தருக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்கார். அவங்க வந்து தேவதேவர்கள், ஒரு சக்தி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க ஏதாவது பண்ணணும்னா கூட கிருஷ்ணருடைய ஆணைப்படி தான் அவங்க பண்ணணும். அவங்க இஷ்டமா எதுவும் பண்ண முடியாது. ஓகே. பட் கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காரு, ஒரு எம்பவர்மெண்ட் பண்ணியிருக்காரு, அதாவது சக்தி கொடுத்து வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த தேவர்களை வந்து மனுஷன் என்ன பண்றான், யாக யக்ஞன் மூலமா திருப்திப்படுத்துறான். ஸோ இவன் வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டனா இருந்து அஹ், கர்ம யோகியா போறான். எப்படி? இங்க வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா கடவுளை கிருஷ்ணரை வந்து கும்பிடுறான். ஏதாவது எனக்கு ஒண்ணு வேணும்னாலும் அவன் வந்து கடவுளுக்கு கேட்டு வாங்கிக்கிறான். அதனால சாதாரண செயல்களை செய்யறதை விட கடவுளை கிட்ட வேண்டி வாங்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கர்ம யோகி. ஓகேங்களா? ஸோ இந்த மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 வகையான மனிதர்கள். ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்பாங்க. இன்னொரு விதமான மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உலகத்தை எல்லாம் நான் ஆளணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த இரண்டுக்கும் மத்திய நடுவில் இருக்கிறவங்க தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவதேவர்கள். தேவதேவர்களுடைய குணாதிசைகள் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க கடவுளுக்கு சேவையும் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து நான் தான் எல்லாத்தையும் ரூல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா பிரம்ம விமோக லீலை இல்லையா? பிரம்மா என்ன பண்ணாரு, இந்த குட்டி பையன் என்ன பண்றான் பார்க்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த பசுக்களை எல்லாத்தையும் கடத்திட்டு போயிடுறாரு இல்லையா? ஏற்கனவே தெரியும், பிரம்மாவுக்கு சொல்லிட்டு தான் வராரு, இது மாதிரி நான் போயிட்டு இந்த லீலையை பண்ண போறேன்னு சொல்லிட்டு.
இல்லையா? ஸோ இருந்தாலும் அந்த பிரம்மாக்கு என்ன இருக்கு? அகங்காரம் இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இந்திரனை என்ன பண்ணாரு? மழையை பொழிய வச்சார். அவருக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்டல் ஒர்க் இருக்கு, அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணாரு? பெரும் மலையை வந்து எடுத்துட்டு வந்தார். அது மாதிரி அகங்காரத்தால சில சமயத்துல தேவதேவர்கள் கூட பார்த்தீங்கன்னா, நான் தான் எல்லாத்தையும் ரூல் பண்ணணும்னு சொல்ற தாட் இருக்கும், அது வந்து தவறானது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள்ல இருந்து பிரபுபாதா இங்க ஒரு கோட்பாடு சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆகார சுத்தௌ சத்வசுத்திः சத்வசுத்தௌ த்ருவா ஸ்மிருதிः ஸ்மிருதிர்லம்பே சர்வ கிரந்தினம் விப்ரமோக்ஷக. ஸோ இந்த யக்னங்கள் பண்றதுடைய சைடு எஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம பௌதீக பந்தத்துல இருந்து விடுதலை பண்ணும். ஸோ கடவுள் இங்க வந்து யக்ன பத்தி யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் ஒருத்தரா எப்படி வந்து நம்ம மரத்துக்கு வேர்ல தண்ணி ஊத்துனா எல்லாமே திருப்தி அடையுதோ, யக்ன புருஷனான பகவான் கிருஷ்ணரை திருப்தி படுத்தின எல்லா தேவர்களும் வந்து திருப்தி அடைஞ்சிடறாங்க. அப்படி இந்த யாகத்துல அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுத்திகரிக்கப்படுகிறோம், தூய்மை ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதனால அதுல அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுது? பிரெயின்ல நுண்ணிய ஃபைன் டிஷ்யூ வந்து டெவலப் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே மாதாஜி, நெக்ஸ்ட் படிங்க. हरे कृष्ण। इष्टान् भोगान् हि वो देवा दास्यन्ते यज्ञभाविदा तै तै तैर्दत्तान् अपराध यो ये यो भुज्यते स्तेन्येव शः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகைய அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பன் நிச்சயமாக திருடன் ஆவான். ஸோ இங்க என்ன சொல்றாரு? நீங்க யாகம் பண்ணீங்கப்பா, அதனால தேவதேவர்கள்லாம் திருப்தி அடைஞ்சாங்க. திருப்தி அடைஞ்சு என்ன பண்ணாங்க? மழையை கொடுத்தாங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும்? அவருக்கு கொஞ்சமா பிரசாதத்தை வந்து ஏதாவது கொடுத்துட்டு நீங்க சாப்பிடணும் இல்லையா? அதுதான் வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அப்படி நீ அவருக்கு வந்து எதுவுமே கொடுக்காம நீயே அனுபவிச்சு நீ என்ன அவரை திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இங்க பிக்சர்ல பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ தேவர்களை திருப்தி படுறதுக்கோசம் வந்து யக்னங்கள் பண்றாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு செயல் செய்யணும்னா பலருடைய கோஆப்ரேஷன் வேணும். தேவர்கள், கிருஷ்ணர், பரமாத்மா, ஜீவாத்மா, அதுக்கு தேவையான முயற்சி எல்லாமே வேணும் இல்லையா? ஸோ அப்படி யார் கடவுளுக்கு கொடுக்காம சாப்பிட்டேன்னு வச்சுக்கோவேன், நீ வந்து என்ன ஆற? திருடன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பார்த்தீங்கன்னு வச்சு கடவுள் நோக்கி பிரார்த்தனை பண்றான், வேதங்கள் மூலமா யக்னங்கள் பண்றா, யக்னம் மூலமா வர பொருட்களை வந்து அவருக்கே வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோ வந்து நீ திருடன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. ஓகேவா? ஒருவரை ஒருவர் சார்ந்து இருந்தால் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, வேதங்கள்ல வந்து நீங்க சில பேர் வந்து மாம்சாகாரத்தை சாப்பிடுவாங்க. ஓகேவா? அது என்ன சொல்றாங்கன்னா எல்லா நாளும் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுது வேதங்கள்? நீ வந்து இப்போ 6 7 நாளும் சாப்பிட்டுட்டு இருக்கிய, அதை குறைச்சிக்கோ. இத்தனை நாளைக்கு தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுது? இந்த வேதம் உனக்குள்ள ஒரு மாடுலேஷனை கொடுக்குது, ஒரு மாற்றத்தை கொடுக்குது இல்லையா? ஸோ அது உனக்கு உடல் அளவுக்கும் நல்லது, பக்திக்கும் நல்லது. சரிப்பா, நாங்கள் மாம்சாகாரத்தை சாப்பிட்றோன்னா நீ துர்கா தேவியை வழிபடு. துர்க்கையை வழிபடுறது தான் வந்து அதை என்ன சொல்லுவாங்க? பலி கொடுப்பாங்க இல்லையா? அது வந்து அங்கே ரெக்கமெண்டட். அந்த மாதிரி பக்தி யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ரஜோகுணத்தில் இருக்கவங்க பண்ணுவாங்க. அதே வந்து சக்தி ஈசம் இல்ல மாதாஜி, ஆ சக்தி ஈசம் சொல்லுவாங்க அவங்கள. துர்கா தேவி என்ன பிரபு சக்தி? இப்போ சிவன் சிவன் கும்பிடுறவங்கள சிவனிசம் சொல்றாங்க. விஷ்ணுஜியை கும்பிடுறவங்க வைஷ்ணவிசம் சொல்லுவாங்க. சக்தியை வந்து துர்கா தேவியை வந்து சக்தி விசம் அது மாதிரி சொல்லுவாங்க அவங்க. ஓகே பிரபு. அவங்களுக்குன்ட்டு ஒரு ஆ. ஆ சரிங்க பிரபு.
ஓகே, தேங்க்யூ ப்ரோ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளிய தேவி வழிபடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே வந்து நற்குணத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை நோக்கி வழிபாடு பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதனை கூட வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலையில் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு டைரெக்டாக நீ வந்து ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ஃபாலோ பண்ணுன்னா யாராலும் முடியாது. யாருமே பக்தி பண்ணுறதுக்கு வரமாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு இன்டெலிஜென்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீ வழிபட்டுட்டு அது லாஸ்டா அல்டிமேட்டா வந்து நீ கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? ஸோ ஒரு சாதாரண மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா 5 விதமான யக்னங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பஞ்ச மகா யக்னான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறதுனால தேவதேவர்கள் இந்த உலகத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வழங்குவாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி அவங்க எல்லாத்தையும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ நம்ம தனியாக போயிட்டு எதையும் வந்து தயாரிக்க தேவையே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து உதாரணம் சொல்றாரு இந்த இடத்துல. ஓகே, அது என்ன சொல்றாருன்னா பின்னாடி ஒரு பிக்சர் வருது. நமக்கு தேவையான காற்று, வெளிச்சம், தண்ணி எல்லாம் ரொம்ப அவசியம் இல்லையா? இதை மனுஷனால கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அவன் H2+O2 அப்படின்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரியில் படிச்சிருக்கான். அதை வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போய் லெபார்ட்டரியில் கலக்கணும்னா கூட ஹைட்ரஜன் ஆக்சிஜன் மாலிகுல் வேணும். அது எங்கேருந்து எடுக்கிறான்? கடவுளால் படைக்கப்பட்ட இந்த இயற்கையிலிருந்து தான் எடுத்து அவன் தயாரிக்கிறான். பட் அவன் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மறந்துட்டான். ஓகே, மறந்துட்டு தனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவை மறந்துட்டு அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேவா? கடவுளை என்ன நினைச்சிட்டு இருக்கான்? ஒரு ஏஜென்ட் மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். நமக்கு தேவையான இது எல்லாத்தையும் கொடுக்குற வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறதினால வாழ்க்கைன்ற சக்கர வாழ்க்கைன்ற சுழற்சிக்குள்ள பிணைஞ்சி கட்டுண்டு வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆ, இது பார்த்தோம். பகவான் வந்து நமக்கு எல்லா வசதிகளும் செஞ்சிருக்காரு இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? திருட மாதிரி அவருக்கு கொஞ்சம் கூட நன்றி செலுத்தாம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம வந்து சுயநலவாதிகளா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ கடவுளை திருப்திப்படுத்தினா போதும் இல்லையா? மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு வியாதிக்கு ஒரு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி கடவுள் என்ன பண்ணுறாரு? அவங்கவுங்க இன்டெலிஜென்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீ கர்ம காண்டங்களை பண்ணு, நீ கர்மயோகி, நிஷ்காம கர்மயோகி அந்த வகைகளை பார்த்தோம். ஆ ஆ, அவருக்கு ஏற்ற மாதிரி உனக்கு வந்து குறைவாக அறிவு இருக்கா? நீ போ. உனக்கு என்ன பண்ண முடியும்? காளி தேவியை பிரார்த்தனை பண்ணி அங்கே வந்து என்ன பலி பண்ணி நீ முன்னேறி வா அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? இட் இஸ் ஸ்லோ அண்ட் கிராஜுவல் ப்ராசஸாக நீ பக்திக்கு வா. சைத்தன்ய மகாபிரபு அதுதான் வந்து இந்த கலியுகத்தில் வந்துட்டு என்ன சொன்னார்? உன்னால் அதெல்லாம் முடியாது, ஆயுட்காலமும் இல்லை, மந்த புத்தி இருக்குது, அதனாலே சங்கீர்த்தனை யக்னம் பண்ணுன்னு சொல்லிட்டு போனார். நெக்ஸ்ட் மாதாஜி. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. यज्ञ यज्ञशिष्टाशिन सन्दो मुच्यन्ते सर्वकिल्बिषैः पूज्यन्ते ते द्व अहं पापा ये पसन्त्यात्मकारणात्। हरे कृष्ण महाराज। யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவை தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ஸோ நம்ம கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்டா நம்ம என்ன ஆகுறோம்? பாவங்கள்ல இருந்து விடுதலை பண்றோம். அதே அப்படியே நம்ம சாப்பிட்டா என்ன ஆகுது? பாவத்தை சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் அற்றவர். புலனுணர்ச்சிக்கோசம் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா அவன் பாவகரமான செயல்களை வந்து செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ யக்னா சிஷ்டா நிக சிஷ்டா சிஷ்டா சினகன்னு சொல்லிட்டு இந்த பார்த்தோம் ஸ்லோகத்துல. யாகங்களை வந்து பண்ணணும், அது போட்டதை வந்து நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்றார். இப்படி அப்படி இல்லைன்னா போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? திருடர்கள்னு பார்த்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா புலநுகர்ச்சியை பாவகரமான செயல்களை ஈடுபட்டிருக்காங்கன்றத பார்த்தோம்.
பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான யக்னங்கள் பண்றாங்க. என்னது? நம்ம நாமஸ்மரணம் பண்ண அது வந்து ஜபம்னு சொல்றோம். என்ன சமைச்சாலும் அது கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்றது வந்து நிவேதனம். கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறது வந்து நிவேதனம். அர்ப்பணிச்ச பொருளை நாம சாப்பிட்றது வந்து பிரசாதம். இந்த பிக்சர்ல தெரியுது இல்லைங்களா? ஸோ கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. ஓகேங்களா? ஸோ ஏன் அருமையானதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் வந்து முகுந்தா, முக்தியை அழைக்கிறவர். ஓகேவா? இந்த பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வழிபடுறவங்கள சாந்தாசன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா பர்பட்ல எழுதியிருக்கார். ஓகேங்களா? சைத்தன்ய மகாபிரபுவோடைய விஷயம் கொள்கை என்னன்னா கீர்த்தனம் பண்ணு, நாமஸ்மரணத்தை பண்ணுன்னு சொல்லிட்டு. அதே வந்து பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர்னா பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சாந்த சதைவ ஹிருதயேஷு விலோ காயந்தி. ஸோ இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அன்பை கொடுக்கிறவர் கோவிந்தா. அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். எல்லாருக்கும் வந்து கருணையானவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலும் ஈர்க்கப்படுகிறார்கள். இல்லை, ஆல் அட்ராக்டிவ் பர்சன் இஸ் கிருஷ்ணா. ஸோ இப்படியாப்பட்ட கடவுளை வந்து நம்ம பக்தி பண்ணணும்னு அப்படின்னு சொல்றார். ஸோ நீ ஏதாவது ஒரு விதத்துல பண்ணு, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। अन्नात् भवति भूतानि पर्जन्यत् अन्न संभवः यज्ञा भवति पर्जन्यो यज्ञा कर्म समुद्भवः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? அன்னாத் பவந்தி, ஸ்டார்டிங்ல வந்து அன்னாத் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ இந்த உயிரெல்லாம் எது மேல சார்ந்து இருக்குன்னா இந்த உடல் வந்து எது மேல சார்ந்து இருக்கு? உணவு மேல சார்ந்து இருக்கு. ஸோ இந்த உணவு எங்கிருந்து வருது, எப்படி வருது இல்லையா? அதை பார்க்க போறோம் இந்த ஸ்லோகத்துல. ஓகே, எப்படி இந்த தானியங்கள்லாம் விளையுது? மழையால விளைவிக்கப்படுகிறது இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யாக சக்கரம். ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாகங்களுக்கு வந்து செய்யணும்னு சொல்லிட்டு கடமை. ஒருத்தர் ஒரு கடமையும் என்னன்னா ஒரு யக்னத்தை பண்ணணும். அது வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்கிறதுனால நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன? பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்கணும். ஓகே, கீழே இருந்து மேலே போலாம். விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன? வேதங்களை படிக்கணும். படிச்சுட்டு பரமபுருஷ பகவானை வந்து திருப்திப்படுத்தணும் இல்லையா? இந்த உயிர் வாழிகள் வந்து எதை சார்ந்து இருக்குது? உணவை சார்ந்து இருக்குது. அந்த உணவை உற்பத்தி பண்ணணும்னா என்ன வேணும்? மழை வேணும். மழை வேணும்னா என்ன வேணும்? இந்திரனுக்கு வந்து திருப்தி பண்ணுறதுக்கு யாகங்கள் பண்ணணும் இல்லையா? அப்படிதான் இந்த ஒரு சக்கரம் வந்து சுழண்டுட்டே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ 14வது ஸ்லோகம் இல்லையா? ஸோ இவர் என்ன சொல்றாருன்றதை பார்க்கலாம். பர்பட்ல பிரபுபாதா. அதனால இங்க வந்து கிருஷ்ணரை வந்து யக்ன புருஷான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, யக்ன புருஷா. ஸோ இப்படி அவன் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்றதுனால அவன் பாவம் வந்து வர்றதில்லை அவனுக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அப்புறம் இது இல்லாம பாவம் வர்றதில்ல, ஏற்கனவே செஞ்ச பாவமும் அவனை விட்டு போயிடுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனைஸ்ட் ஆகிறான். அவனுக்கு வந்து அதாவது தடுப்பூசிலாம் போட்டு நமக்கு எதிர்ப்பு சக்தி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? குழந்தைகளுக்கு அதனால தான் தடுப்பூசி போடும். அது மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கலங்கங்களுக்கு வந்து எதிர்ப்பான சக்தி அவனுக்குள்ள இருக்கு. இதுதான் நன்மைகள். எப்படி வந்து பிரசாதத்தை சாப்பிடணும், ஏன் சாப்பிடணுன்ற இந்த நன்மைக்கோசம் தான் நம்ம பிரசாதத்தை சாப்பிடணும். ஓகே, ஸோ நம்ம எல்லாம் இந்த கோவிட் டைமில் கோவிட் வேக்சின் போட்டுக்கிட்டோம். ஏன்னா அந்த கிருமி வந்து நம்மளை தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம இந்த பௌதீக கலங்கத்திலேருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே, ஸோ இந்த மழை வர்றதுனால அவனுக்கு வந்து தேவையான காய்கறிகள், தானியங்கள்லாம் வருது, விளையுது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு அவன் வந்து புஷ்டியாக வாழலாம். அப்போ எதுக்கு அந்த மாம்சாகாரத்தை சாப்பிடணும்? மாம்சாகாரத்தை சாப்பிட்றதுக்கு வந்து யார் இருக்காங்க? புலி, சிங்கம் இருக்கு. நம்மளுடைய பாடி சிஸ்டம் அப்படி இருக்கா? நம்மளுடைய டைஜஸ்டிங் கெப்பாசிட்டி அப்படி இருக்கா? இல்லை. அப்போ ஏன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா கேட்குறார். ஓகேங்களா? ஸோ வேதங்களே அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணல நீ வந்து அசைவம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। कर्म ब्रह्मोद्भवम् सॉरी कर्म कर्म ब्रह्मोद्भवं विद्धि ब्रह्माक्षर समुद्भवं तस्मत् सर्वगतं ब्रह्म
நித்யம் யக்ஞ பிரதிஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆம், கர்ம பிரம்மோத்பவம் விதி பிரம்ம அக்ஷர விதி பிரம்ம அக்ஷர இங்க வந்து பிரம்மான்ற வார்த்தைக்கு வருது இல்லையா? அது யாரை குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவை வந்து குறிக்குது. ஹம், மூணாவது லைன்ல பார்த்தீங்கன்னா தஸ்மாத் சர்வ கதம் பிரம்ம இந்த பிரம்ம என்ற வார்த்தை யார் குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஸ்மாத் சர்வ கதம் பிரம்மம். ஓகே, அதை வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை குறிக்குது. ஒரு பொருள் தான், பல அர்த்தங்கள், இடத்துக்கு ஏற்ற மாதிரி அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, ஸோ ஒருத்தன் என்ன பண்ணணும், தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து வேதங்களை அடிப்படையாக கொண்டு செய்யணும். இல்லை எனக்கு இது சரிப்படுது நான் அதை செய்கிறேன்னு அப்படி இல்லை. நம்மளா ஒன்று யூகிச்சுட்டு கற்பனை பண்ணிச்சுட்டு நமக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு செயலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யாக விதிகள், அதாவது வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் பண்ணணும். ஓகேங்களா? வேதங்கள் நேரடி ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வாயிலிருந்து வந்துச்சு? கிருஷ்ணர் வாயிலிருந்து தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு சொல்லார். பிரம்மா வந்து நாரதர், நாரதர் வந்து வேதவியாசர் இல்லையா? இப்படி தான் வந்து நமக்கு வந்து வேதங்கள் வந்திருக்கு. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள்ல படி வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அது விகர்மா. ஓகேங்களா? வேதங்கள் படி வேலை செஞ்சா அது அகர்மா. ஓகே, ஒருத்தர் வந்து பலநோக்கு செயல்கள் செஞ்சுட்டு இருந்தா அவன் கர்மா. அதாவது இந்த மூன்று வார்த்தைகள் தெரிஞ்சுக்கணும். கர்மான பாவ புண்ணிய விளைவுகள் வரணும். விகர்மான வெறும் பாவத்தை காரியத்தே. அகர்மான வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது மாத்திரம் செய்யறது தான் வந்து அகர்மா. ஓகே, எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களில் நித்தியமாக வீற்று உள்ளார். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன செய்யணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ய மகதோ பூதஸ்ய நாஸ்வாசிதம் ஏதத் யத் ரிக் வேதோ யஜுர்வேதக சாமவேதோ தார்வா கிரகச. இந்த நான்கு வேதங்கள் இருக்கு இல்லையா, ரிக் யஜுர் சாம அதர்வன, இது எல்லாமே என்னுடைய சுவாச காற்றுலேருந்து தான் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? அவர் வந்து யாருக்கு கொடுத்தாரு? பிரம்மா. பிரம்மா வந்து அதுக்கு பிறகு எல்லாருக்கும் கொடுத்தார். பட் இந்த கட்டுந்த ஆத்மா என்ன பண்ணுது? மறந்துடுச்சு. ஓகேவா? ஸோ மறந்துட்டு ஆஹ், கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாரு, சிம்பிளா ஒரு யக்னத்தை வந்து கொடுத்துட்டு போனார். அது என்னது? பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய நாம சங்கீர்த்தனம். அதை பண்ணு, நீ இந்த கலியுகத்துல இதை பண்ணு, உனக்கு மழையும் வரும், மழையினால் தானியங்கள் எல்லாம் வரும். அதை வந்து நீ பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு நீ சாப்பிடு, பிரசாதத்தை சாப்பிடு. அப்போ வந்து என்னது? சக்தி வருது. அப்போ வந்து இன்னும் நல்ல உற்சாகத்தோட பகவானுடைய சேவையில வந்து ஈடுபடுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அனைத்து யாகங்களிலும் சிறந்தது ஏதோதோ இது இருக்கு இல்லையா, ராஜசூய யக்னம், அப்புறம் வந்து புத்திர காமேஷ்டி யக்னம் சொல்லிட்டு நிறைய இருக்கு. பட் இதுல எல்லாத்தையுமே சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் இல்லையா? இந்த நாமத்தை தான் எடுத்துட்டு போனார் பிரபுபாதா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆ, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம் நனு வர்த்தயதிஹ யஹ அகுர் இந்திரியராமோ மோகம் பார்த்த சா ஜீவதி. ஸோ ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருத்தன் வந்து இந்த விதிக்கப்பட்ட அஹ், விதிக்கப்பட்ட செயல்களை செய்யலையோ வேதங்களை பின்பற்றலையோ அவன் வந்து பாவத்தை புரியிறான் அப்படின்னு சொல்றான். ஓகே, முற்றிலும் பாவகரமான வாழ்க்கையை வாழ்கிறான். ஓகே, புலனின் திருப்திக்கோசம் ஒருத்தன் வாழ்பவன் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வு பயனற்றது, அவனுடைய வாழ்க்கை வேஸ்ட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிடமிருந்து தோன்றுபவை. ஓகேங்களா? ஸோ யாகங்கள் மிகவும் அவசியம் இல்லை எனில் மிகவும் பாவகரமான வாழ்க்கை வாழ்ந்து புலனுகர்ச்சியில் ஈடுபட்டு மனித வாழ்க்கை வீணாக்கிறார் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு பிக்சர் பாருங்க. ஒருத்தங்க வந்து கடலை திருப்தி பண்றதுக்கோசம் யக்னங்கள் பண்றாங்க, இன்னொருத்தங்க என்ன பண்றாங்க? கூட்டா போயிட்டு திருடிட்டு காசு எடுத்துட்டு வராங்க இல்லையா? இது பாவத்தை தான் கொடுக்கும். ஸோ நம்ம அல்டிமேட் என்ன? பகவானை திருப்திப்படுத்தணும். வேதங்களை சொன்னபடி உன் கடமை என்ன? ஒரு விவசாயியா இருந்தா என்ன பண்ணணும்? அந்த நில விளைச்சலை வந்து பண்படுத்தணும் இல்லையா? அப்போ வந்து கடவுள் வந்து மழை கொடுப்பார். அப்போ என்ன ஆகுது? தானியங்கள் நல்லா வரும். ஸோ அதனால என்ன ஆகலாம், என்ன பண்ணலாம்? அறுவடை செஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு கடவுளுக்கு அர்ப்பணிக்கலாம் இல்லையா? ஸோ அதை அப்புறம் நம்ம சாப்பிடணுன்றதான். இங்க வந்து இன்சிஸ்ட் பண்றோம். ஓகேவா?
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரடியா தேவர்களை திருப்திப்படுத்தணும். பட் மறைமுகமா யாரை திருப்தி அடைகிறாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா. ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் வந்து கண்டிப்பா தன்னுடைய வாழ்க்கையில வந்து தெளிவா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நான் கிருஷ்ணரை தான் திருப்திப்படுத்தணும்னு இதை பண்ணா போதும். என்னது, இப்போ இப்போ பார்க்குற பிக்சர்ல சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத ஆச்சாரியா, கதாதர் பண்டிட், ஸ்ரீவாசல்லாம் என்ன பண்ணிட்டு போனாங்க? தெருவில் தெருவில் போயிட்டு சங்கீர்த்தன யக்ஞம் தான் பண்ணாங்க. ஓகேங்களா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாஸ் ஆதி கௌர பக்தர் விருந்தா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நம்ம ஆரம்பிக்கும் போது கர்ம காண்டர்களாக ஆரம்பித்தோம், முடிக்கும் போது கர்ம யோகிகளாக முடிக்கிறோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துலேருந்து அவர் வந்து நிஷ்காம கர்மத்தை வந்து சொல்ல போகிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா படிங்க. हरे कृष्णा। यष्टात्मरत एव सदयत् त्रिपश्च मनवः आत्मन्येव च सन्तुष्ट तस्य कर्म कर्यं न विद्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஆனால் மனித பிறவியை தன்னுணருக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னிலே பூர்ணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. யாருக்கு கடமை இல்லைன்னு சொல்றாரு? ஒருத்தன் வந்து ஆத்மரதிகி. இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, ஆத்மரதீர், அதாவது தன்னில் மகிழ்ந்து. ரெண்டாவது லைன் பாருங்க, ஆத்ம திருப்தக. ஓகே, தன்னிலே திருப்தி கொண்டு. ஆத்மன்யேவ மூணாவது லைன்ல ஆத்மன்யேவ சந்துஷ்டக, அதாவது ஆஹ், பூரணமாக, தன்னிலே பூரணமாக. மூணு வார்த்தையை, தன்னிலே மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னிலே பூர்ணமாக இருக்கிறவன் ஆத்மரதிகி, ஆத்ம திருப்தக, ஆத்ம சந்துஷ்டக. இது மாதிரி யார் ஒருத்தன் இருக்கிறானோ அவனுக்கு என்ன இல்லை, அவன் செய்ய வேண்டிய செயல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். ஓகேவா? ஆ, ஸோ இந்த பக்தியை, இந்த நாமஸ்மரணம் பண்ணாவே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல பல ஜென்மங்களை பண்ணியிருக்கக்கூடிய பாவம் எல்லாம் வந்து கலைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ம். ஹரே கிருஷ்ணா. படிங்க. हरे कृष्णा। नैव तस्य कृतिनर्तो न कृतेनः कश्चन नाचस्य सर्वभूतेषु कश्चित् अर्थव्यापश्यरः। ஸோ हरे இப்போ வந்து कृष्णा। வேற வேற யார் வந்து பண்ண வேண்டாம்னு பார்த்தீங்கன்னா, தன்னை உணர்ந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ், தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவுமே இல்லை. மேல ஒரு ஸ்லோகத்துல பார்த்தீங்க, யாரெல்லாம் பண்ண தேவையில்ல? ஆத்மரதிகி, ஆத்ம திருப்தக, ஆத்ம சந்துஷ்டக. இந்த திசைகள்ல இருக்கக்கூடிய மனுஷனும் வந்து எந்த கடமையும் செய்ய தேவையில்லை. அப்புறம் தன்னை உணர்ந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடமையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இத்தகைய கடமையை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேயா? யாரையும் நம்பி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இந்த பௌதீக உடலை சம்பந்தமான விஷயத்தை நம்பி இருக்க வேண்டாம். ஓகே. ஸோ இதெல்லாம் யார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் கிருஷ்ணரை நம்பி இல்லையோ இவன்லாம் தன்னுடைய செயல்களை செய்யணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஓகேவா? ம். கிருஷ்ண உணர்வில் முழுமை அடைந்த பூரண திருப்தி உடைந்த தன்னை உணர்ந்தவருக்கு கடமைகள் எதுவும் இல்லை. ஆ, 19 படிங்க. हरे कृष्णा। तस्मत् असक्त सत्तातं कार्यं कर्म समाचर असक्तो हैचरन् कर्म परम् अपनोति पुरुषाः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. எனவே செயல்களின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகின்றான். ஸோ இந்த பலனை நான் அனுபவிக்க வேணும்ன்ற புத்தி வேணாம், பற்றுதலும் வேண்டாம், கடமையா செய்ப்பா அப்படின்னு சொல்றார். அப்படி பண்ணன்னு வச்சுக்கோயே, எங்க போற? முக்தி அடையிற, கடவுள்கிட்ட போறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது தஸ்மாத் ஆசக்தக. ஓகே, ஆசக்தகன்னா என்ன? எந்த ஒரு பற்றுதல் இல்லாம சததம் எப்பொழுதும் இல்லையா? ஸோ உன்னுடைய கடமை கர்ம சமாச்சாரக, இந்த உடலுக்குரிய கடமைன்னு நினைட்டு பண்ணுன்னு சொல்றார்.
ஓகே. ஸோ ரொம்ப அழகான ஸ்லோகம். அசக்தக, எந்த ஒரு அது மேல பற்றுதல் இருக்கக்கூடாது. சததம், எப்பொழுதும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைய காரியம் கர்ம சமாச்சரக, எனக்கு சொல்லியிருக்காங்கப்ப நான் தான் செய்யணும் இல்லையா? ஸோ அசக்தகோ, என்ன மாதிரி புத்தி இருக்கணும்? பற்றுதல் இல்லாம. இங்க அசக்தகன் ரெண்டு முறை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்லும் லாஸ்ட் லைனும். பற்றுதல் இல்லாம இருக்கணும். ஓகே. அப்போ வந்து என்ன ஆகுது? பரம் ஆப்னோதி புருஷக, ஓகே, அவர்கிட்ட போறதுக்கு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ இங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த குருஷேத்திர போர்ல வந்து அர்ஜுனா, நீ வந்து என்ன பண்ணு, நீ சத்திரிய தர்மம், நீ சண்டை போடு. எந்த உணர்வுல? கிருஷ்ண உணர்வோட சண்டை போடு. நான் தான் பண்றேன்ற என்ன வேண்டான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இது அவருக்கு மாத்திரம் சொல்றாரா, நமக்கும் வா? ஹரே கிருஷ்ணா. நமக்கும் தான் சொல்றாங்க. நமக்கு சொல்றார். ஓகேங்களா? பட் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த உலகத்துல? தன்னுடைய புலனை வந்து திருப்தி பண்றதுல வந்து மெயினா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? யாரும் கிருஷ்ணரை வந்து திருப்தி பற்றணும்னு சொல்லிட்டு வாழ்றதே இல்லை. ஓகே. பட் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான செயல்களை செஞ்சிருக்கார் இல்லையா? எங்கேஜ் himself இன் எல்லா விதமான செயல்களை ஈடுபட்டார். அதாவது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு கிரகஸ்தரா இருந்தார் இல்லையா? அப்ப வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாரதர் எல்லாம் வர்றாரு அந்த துவாரகா அரண்மனையில எப்படிதான் கிருஷ்ணர் வாழ்றாரு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றாரு? பாத சேவனம் பண்றாரு. ஈவன் சுதாமா வந்தார், அவருக்கும் பாத சேவனம் பண்ணாரு இல்லையா? சோ அவர் வந்து எல்லா வேலையும் செய்யறாரு, பட் எதே மேலுமே பற்றுதல் இல்லாம இருந்தாரு. ஓகேவா? சோ அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? பலன்களில் பற்று இல்லாமல். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் பாருங்க. இவர் ஒரு பக்தர். அவர் போய் என்ன பண்றாரு? யாரோ ஒரு சிலருக்கு வந்து என்ன பண்றாரு? இந்த புக்கு எடுத்து காமிக்கிறார். இதுதான்ப்பா, கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் சொல்லிட்டு. அவர் ஏதாவது பலனை எதிர்பார்க்கிறாரா? இவர் நாளை வந்து என்ன, ஓ சபாஷ் நீ பண்ணேன்னு சொல்லிட்டு? அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது பிக்சர்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு பரம்பரை. கிருஷ்ணர் கிட்ட இருந்து வேதங்கள் எப்படி வந்து ஆஹ் ஒருத்தர் கையில இருந்து ஒருத்தருக்கு மாறுச்சுன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ லாஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் யாரை அடையணும்? பகவான் கிருஷ்ணரை தான் அடையணும்ன்றதா வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ வேத சடங்குகள் அதனுடைய இப்போ அவசியம் இல்லை, இருந்தாலும் சங்கீர்த்தன யக்னம் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு என்ன ஆகுது? கிருஷ்ண உணர்வோட செயல்கள் செய்யக்கூடிய மனப்பக்குவம் வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजि। कर्मणैव हि संचित्तम् आस्तिदा जनकादयः लोकैः सङ्गरहं ये भावी सम्पश्यन् करुतुम् अर्हसि। हरे So, कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ணா. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாக பக்குவம் அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபுபாதா எவ்வளோ காசோட போனாரு? ஒரு 35-40 ரூபாவோட தான் வந்து அமெரிக்காவுக்கு போனார். பட் திரும்பி வரும்போது அவர் எவ்வளோ அளவுக்கு சாதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா 108 கோயிலை வந்து கட்டினார். ஏதாவது ஒரு காசு தனதுன்னு சொல்லிட்டு அவர் வச்சிட்டு இருந்தாரா? எதுவுமே இல்லை இல்லையா? இல்லைங்க அவர் மாதாஜி. போகும்போது வெறும் ருபீஸ்ல போனார், வரும்போது 35 35 40 ருபீஸ்ல போனார், வரும்போது எத்தனை கோடியோட வந்தார் இல்லையா? கோடின்னா இங்க டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா? அப்புறம் எத்தனை பக்தர்களை கூட்டிட்டு வந்தார் இல்ல? அவர் ஒரு முன்மாதிரி இல்லையா? இப்போ இந்த கரண்ட் இதுல அது மாதிரி ஏற்கனவே யார் உதாரணமா இருந்து காமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பாருப்பா, ஜனகர் எல்லாம் ஒரு சிறந்த அரசர், இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு? சிறந்த பக்தர், மாபெரும் பக்தர், ரொம்ப கருணையானவர். ஓகேவா? ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணாரு? நான் கடவுளை புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சன்னியாசியா போறேன்னு சொல்லிட்டு போனாரா? இல்லவே இல்லை. அந்த நாட்டை வந்து ஆடினார் இல்லையா? அவர் எவ்வளோ அளவுக்கு சிறப்பானவராக இருந்தா கடவுள் வந்து போயிட்டு அவருக்கு வந்து மருமகன் ஆவார் இல்லையா? ராமச்சந்திர பகவான் ம். அவருக்கு மருமகன் ஆகிறார். லக்ஷ்மி தாய் வந்து பார்த்தீங்கன்னா மகளா இருக்கிறாங்க. எவ்வளோ அளவுக்கு சிறந்த ஆத்மாக்கள்ன்றதை நம்ம பார்க்கணும். அவங்கள பார்த்துட்டு வந்து அவர் மிथिलाன்ற ராஜ்யத்தை வந்து ஆண்டார் இல்லையா?
ஸோ அவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாக எல்லாரும் தன் கடமைகளை செஞ்சுட்டு பகவானை அடையணும்னு சொல்லிட்டு இருந்தாரோ, அர்ஜுனா நீயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருஷேத்திர போர் வந்து யுத்தம் பண்ணு. இந்த வந்து யுத்தம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம், புலன் திருப்திக்கோசம் இல்லை. இதே துரியோதனை விட்ட இந்த நாடு எல்லாத்தையும் சீர்கெட்டுடும். யுதிஷ்டன் வந்து பார்த்தீங்கன்னா தர்மவான், அவன்கிட்ட ஆட்சி கொடுக்கணும். அதுதான் உண்மையான கோல் இல்லையா? அதுக்கோசம் தான் வந்து நான் வந்திருக்கேன் இல்லையா? ஸோ ஸோ பக்தியில் பக்குவம் அடைந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு முன்னுதாரணமாக காட்டிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே வந்து நம்ம கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லெவலில் நம்ம வீட்டில் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மனமாற்றங்களை பார்த்துட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக பக்திக்கு வரணும். நம்மளும் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும் இல்லைங்களா? 21st ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यत् यत् आसरति श्रेष्ठस् तत् एव दारे जनः शायत् परमाणं गुरुदे लोकेस्तत् अनुवर्तते। ஸோ हरे कृष्ण। இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய வாத்து போயிட்டு இருக்குது, அதை நோக்கி எத்தனை வாத்து வருது, அதுக்கு பின்னாடி சின்ன சின்ன குட்டி வாத்து போயிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அது மாதிரி ஏதாவது நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கே என்ன பண்ணாங்க, டீச்சர் ஏபிசிடிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் எழுதுறாங்க. அப்போ என்ன அவங்களுக்கு தெரியாத அதனால் எழுதுறாங்களா? அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஸ்லேட்டு பென்சிலை வச்சு பிடிச்சி எழுதி வைப்பாங்க. அப்போ என்ன என்ன அர்த்தம்? அந்த குழந்தைக்கும் போடுறதுக்கு தெரியல, அந்த டீச்சருக்கு போடுறதுக்கு தெரியலையா? தெரிஞ்சதை வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஆ அது மாதிரி இந்த லீடர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த வேதங்களை படிச்சிருக்க லீடர்ஸ்க்கு தெரியும் என்ன, நம்ம வேதங்கள் வந்து இதுதான் சொல்லியிருக்கு, நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படியாப்பட்ட தலைவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்கள பின்பற்றணும். அவங்கள பின்பற்றினாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், உயர்ந்த கதி அடைய முடியும். ஸோ இங்கே வந்து நம்ம பிரபுபாதாவுடைய பாத சுவற்றை பின்பற்றலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த அர்ஜுனனுக்கு இவ்வளோ அளவுக்கு சொல்லி நீ வந்து ரோல் மாடலாக இரு, சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே. ஸோ அதாவது ஒரு தலைவன் இருக்கான் ஒரு குரூப்புக்கு, அவன் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பீடி சிகரெட் பிடிக்கிறான். பட் அவன் என்ன சொல்லியிருக்கான், என்ன அட்வைஸ் கொடுக்குறான்னா, நான் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நீங்கள்லாம் சிகரெட் பிடிக்காதீங்கன்னு சொன்னேன். அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஃபாலோ பண்ணுவாங்க மாதாஜி. ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோன்றதை விட நம்ம என்ன பேசுகிறோன்றதை விட என்ன செய்கிறோன்றதான் பார்ப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ நாங்கள் அதை பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. ஒருத்தனை பீடி பிடிக்காதுன்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு பீடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா? அப்போ தான் அவன் நம்ம பேச்சை கேட்பான். இல்லைன்னா எங்கேருந்து கேட்க போகிறான்? ஆமாவா இல்லையா? இல்லையா? ஸோ இப்போ ஆமாங்க. யார் யார் இங்கே தலைவர்கள், வாத்து பொம்மையை பார்த்தோம். அதே மாதிரி நம்ம ஸ்கூலில் டீச்சர்ஸு, ஹெட் மாஸ்டர், நம்ம வீட்டில் பேரண்ட்ஸு, இவங்க தான் நமக்கு வந்து ஒரு முன்மாதிரிகள். ஓகேங்களா? ஓகே. ஸோ முன்மாதிரியாக இருக்கணும். நமக்கு இந்த பிக்சரில் காமிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபுபாதா இல்லையா? ஸோ பிரபுபாதா அவருடைய குருவுடைய வார்த்தையை கேட்டு பண்ணார். ஸோ அவர் சொல்லிட்டு போனது ரெண்டு தான். அதாவது பிரச்சாரம் பண்ண, மேலை நாட்டுக்கு போயிட்டு புத்தகம் வந்து விநியோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு. நமக்கு பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, என்னோட மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோடைய மிஷன் என்னன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு கிருஷ்ணரை கொடுக்கணும். அது பாரத பூமியில பிறந்தவருடைய எல்லாருடைய கடமையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த நம்ம எடுத்து பண்ணணும். அதுக்கு வந்து சில விதிமுறைகள் அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இப்போ நாம ஜெபம் பண்ணணும் இல்லையா? நாம் அனைவரும் யாருக்கோ தலைவராக இருக்கிறோம். நான் என்னை சேர்ந்தவர்களை சரியான பாதையில் வழி நடத்துகிறேனா, ஒரு கேள்வி இல்லையா? இதை யோசிச்சு நம்மளும் நம்ம வாழ்க்கையை வாழணும். ஆ 22nd படிங்க. हरे कृष्ण। न मे पातास्तदि कर्तव्यं त्रिषि लोकेषु किञ्चन नानावाप्तम् अवाप्तव्यं भर्त एव स कर्मणि। हरे कृष्ण। ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, அர்ஜுனா பாரு, இந்த உலகத்தில் நான் செய்ய வேண்டிய செயலே ஒன்றுமே இல்லை, எனக்கு தேவையோ எதுவும் இல்லை,
நான் அடைய வேண்டியதோ எதுவும் இல்லை, இருந்தாலும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு விதிக்கப்பட்ட கடமையில செஞ்சுட்டு இருக்கேன். அதாவது ஆஹ் விருந்தாவனத்துல வந்து ஒரு வைசியனா இருக்கார். அதை என்ன பண்றாரு, பசுக்களை வந்து மேய்க்கிறார். சின்ன குழந்தையா இருக்கும்போதே அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கன்றுக்குட்டிகளை மேய்க்கிறார். கொஞ்சம் பெரியவனா ஆனவுடனே என்ன பண்றாரு, ஆஹ் பசுக்களை வந்து மேய்க்கிறார். ஸோ அவர் என்ன பண்றாருங்க, பிஸ்னஸ், ஒரு வைசியனா இருந்தாரா. அப்புறம் வந்து அந்த குருஷேத்திர போர்ல வந்து சத்திரியனா இருக்கிறாரா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துவாரகால 16,108 மனைவிகளோட என்ன பண்றாரு, வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்போ ஒரு கிரகஸ்தரா இருந்தார், கணவனா இருந்தாரு, தன் பிள்ளைகளுக்கு அப்பாவா இருந்தார். ஸோ அவர் என்ன அவசியம் இருக்கா, அவர் ரோல் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு முன்மாதிரியா ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கார். ஓகேங்களா. ஸோ அவரை வந்து நம்ம கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணணும். ஏன், அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தாம் ஈஸ்வரனாம் பரமம் மகேஸ்வரம், தாம் தேவாத்தானாம் பரமம் ச தெய்வதம், பதிம் பதினாம் பரமம் பராசத் பராசத்தத், விதாமதேவம் புவனேஷம் இதை இத்யம், நா தஸ்ய காரியம் காரணம் ச வித்யதே, நா தத் சமஸ்ச பயாதிகாஸ்ச திருஷ்யதே, பராயஷ்ய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே, ஸ்வாபவிக்கி ஞான பல கிரியாச்ச என எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் அவர்தான் இல்லையா. இந்த பிளானிட்டரி சிஸ்டமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லாமே அவருக்கு, அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவரோட உயர்ந்தவர் யாரும் இல்லைன்றத இந்த ஸ்லோகத்து மூலமா நமக்கு சொல்றார். ஓகேங்களா. அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, சிறப்பானவர் யாரும் இல்லை. ஓகே. நம்மள மாதிரி அவருக்கு உடல் இல்லை. அவரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மாவும் வந்து திவ்யமானது. பட் நம்ம உடல் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடாது. நம்ம ஆத்மா வந்து நித்தியமானது. ஓகேவா. ஸோ நம்ம இங்கேருந்து புரிஞ்சுக்கணும், அப்படியாப்பட்டவரே நமக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கிறார் இல்லையா. ஸோ அவரை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர் நினச்சி இந்த சிருஷ்டி எல்லாம் அவர் தான் பண்ணாரு. அவருக்கு என்ன வேணுமோ அதை நினச்சா ஆசை ஈஸியாக நிறைவேந்துடும் இல்லையா. அப்படி இருந்தாலும் அவர் ஏன் செயல்களை செஞ்சாரு, அந்த கேள்வியை நம்ம போட்டுக்கணும் நமக்கு. அவரே பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது இல்லையா. இஸ் சுப்ரீம். ஆ, படிங்க ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। यदि इच्छ्यहं नवतेयं जाद् कर्मण् यदत्रिदः मम वर्तमान वर्तते मनुष्य पार्थ सर्वसः। हरे कृष्ण। ஓகே. ஸோ ஏன் ஏன் நான் என்னுடைய கடமைகளில் செய்கிறேன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதர் எல்லாம் நிச்சயமாக என் பாதையை பின்பற்றுவர். ஸோ மனுஷன் என்ன பண்ணுவாரு, போப்பா, கடவுளே பண்ணல, நான் என்ன பண்ணணும், அவர் மாத்திரம் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. அவன் என்ன ஒஸ்தியா, நான் என்ன மட்டமான்னு சொல்லிட்டு. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டார் இல்லையா. அவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவுமே இல்லை இல்லையா. இது எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு அரசர் இருக்கார், சட்டதிட்டங்களை எழுதுறார். அவருக்கு அந்த சட்டதிட்டங்கள் அப்ளை ஆகுமா, ஆகாது இல்லையா. அவர் அரசர் இல்லையா. அது மாதிரிதான் கடவுள் வந்து சிருஷ்டிகர்த்தா, இது எல்லாத்தையும் படிச்சவர் அவ்வளோதான் இல்லையா. ஸோ அவருக்கு எதுவுமே இல்லை, இல்லைன்னா கூட அவர் பண்ணார். அவருக்கு எதையும் அடைய வேண்டிய அவசிய ஆசைகளே இல்லை. ஏன்னா இது ஏதாவது ஒன்று அடையணும்னா நம்ம கையில் இல்லாததை தான் நம்ம அடையணும்னு நினைப்போம் இல்லையா. என் அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் இல்லை, அது வாங்கணும்னு நினைப்போம் இல்லையா. எனக்கு அங்கே கையில் அது மாதிரி நகை இல்லை, அது வாங்கணும்னு நினைப்போம். பட் எல்லாமே அவரால் தான் படைச்சவர். அவருக்கு என்ன ஆசை இருக்குது, அவருக்கு அப்புறம் எந்த ஒரு தேவையும் இல்லவே இல்லை. பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதன் எப்படி இருக்கணுமோ அவர் வாழ்ந்து காமிச்சார் இல்லையா. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யுதிஷ்டர் வந்து பெரியவர். அவருடைய அவருக்கு வந்து இவர் போயிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவார். அர்ஜுனன் ஃப்ரெண்டு, கட்டி அணைச்சிப்பார். நகுலன் சகாதேவன் சின்ன பசங்க இவங்கள விட, ஓகேவா, அவங்களுக்கு இவர் ஆசீர்வாதம் கொடுப்பார். ஓகேவா, யுதிஷ்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு, நகுலன் சகாதேவனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் எல்லா ரோல் பிளேவும் பண்ணியிருக்கார்.
அவருக்கு தெரியும் பெரியவங்கன்னா எப்படி மரியாதை கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்மாதிரியா நமக்கு வாழ்ந்துட்டு போயிருக்கார். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேதங்களில் சொல்லியிருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கக்கூடியவங்கள பின்பற்றணும். இது ஒவ்வொருத்தருடைய கடமை. எல்லார் வீட்லையும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணர் முற்றிலும் சுதந்திரமானவர் இல்லையா? கிருஷ்ணர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தம் அம்மா அப்பாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? தேவகியும் வசுதேவன் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கம்சனை கொன்னார் இல்லையா? ஸோ இங்க வந்து ஃப்ரெண்டா இருந்து அவருக்கு வந்து ஆத்ம ஃப்ரெண்டா இருந்த கிருஷ்ணர் குருவா ஆனார் இல்லையா? குருவாகி ஆத்ம ஞானத்தை போதிக்கிறார். தேரோட்டியாவும் ஆயிருக்காரு இல்லையா? அது எல்லாமே அவருடைய காரண கருத்து காரணமற்ற கருணையினால. கிருஷ்ணர் வந்து பூர்ணமானவர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் பார்க்கலாம். ஒரு பீஸ் ஆஃப் கார்டு தான் காமிச்சிருக்காங்க. நம்ம ஒரு ஜீவாத்மா, அவருடைய ஒரு அங்கத்துணுக்கு இல்லையா? நமக்கு கடமை இல்லை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்மளுடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமஸ்மரணம் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய கடமை இல்லையா? ஆ, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। उत्सीदेयुरिमे लोका नाकुर्यं कर्म चेदहं संकारस्य च कर्ता स्वयं उपाहन्येम प्रजः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகு எல்லாம் சீரழிந்து விடும். தேவையற்ற ஜனங்கள் தோன்று தோன்றுவதற்கு காரணமாய் விடுவேன். ஓகேவா? அதன் மூலம் எல்லா உயிர்வாழிகள் அமைதியையும் அழித்தவனாகி விடுவேன். ஓகேங்களா? அவர் என்ன சொல்றாரு? நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், வர்ண சங்கரமா ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி வர்ண சங்கரா எதுவும் வரக்கூடாதுன்றதுக்கோசம் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஓகேங்களா? அவர் வந்து நான் பாரு நான் கரெக்டு நான் பர்ஃபெக்ட்னு சொல்கிறதுக்கா அப்படிலாம் இல்லை. ஓகே? மற்றவர்களுக்கு காரணம் காண்பதற்காக அல்ல, பொது சமூகத்தின் அமைதியை காப்பாற்றுவதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. ஓகேங்களா? இந்த காரணத்துக்கோசம் அவர் வந்து செய்கிறார். ஓகே? ஸோ பர்பட்டில் பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். 24வது ஸ்லோகம். ஸோ இப்போ வந்து கடமைகள்லாம் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க இங்கே பார்த்தீங்கன்னா மனிதர்கள்லாம் வந்து சீரழிந்து விடுவார்கள். இந்த உலகம் வந்து சீரழிஞ்சிடும். அதனால் தேவையற்ற அஹ், மக்கள் வருவாங்க இல்லையா? ஸோ அவன் என்ன பண்ணுவான்? குருட்டான் போக்கில் வாழ்வான். இப்போ வந்து புலனுணர்ச்சியோட வாழ்வான். அதனால என்ன பண்ணுவான்? தேவையில்லாத மனிதர்கள்லாம் வருவாங்க. அதாவது ஆஹ், இப்போ கொ- கல்யாணம் ஆகி அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறது வந்து கரெக்டான விஷயம். பல தவறான உறவுகளை வச்சுட்டு வரக்கூடிய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா வர்ண சங்கரம்னு சொல்கிறோம். அது குல நாசத்தை வந்து அழிவு பண்ணும். அவங்களுக்கு வந்து புத்தி அவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்காது. அவனே நாளைக்கு வந்து அரசாண்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாடு வந்து சீர்கெடும் இல்லையா? ஸோ இந்த அழிவு வேண்டாம். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் வந்து தந்தையா இருக்கார். யாராவது ஒரு அப்பா வந்து தான் பையனோ பசங்களோ வந்து கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா? தவறான வழியை காமிப்பாங்களா? இல்லை. நல்லா படிப்பா நல்லா வாழணும்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி கடவுளும் அப்படிதான் சொல்றார். ஓகேவா? ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து இமிட்டேட் பண்ணுவாங்க, அதாவது நகல் செய்வாங்க. நகல் செய்வது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காமன். இந்த பிக்சரில் பாருங்க, அம்மா என்ன பண்ணுறாங்களோ பொண்ணு அதுதான் பண்ணுது. நம்ம என்ன சொல்லுவோம்? வாயில பென் வைக்காத பென்சில் வைக்காதான்னு சொல்லுவோம். பட் பெரியவங்க அதை செஞ்சாங்கன்னு என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக பசங்களும் அதை தான் செய்வாங்க. நம்ம அறிவுரையை பின்பற்ற மாட்டாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இங்கே கிருஷ்ணர் எல்லாம் வந்து ரோல் மாடலாக இருந்துட்டு போயிட்டார் இல்லையா? அதாவது கிரகஸ்தராக இருந்தார், சத்திரியனாக இருந்தார், எல்லாமும் இருந்தார். பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த விரஜவாசிகளை காப்பாற்றுறதுக்கோசம் என்ன பண்ணார்? கோவர்தன மலையை தூக்கி பிடிச்சார் இல்லையா? ஸோ அது அது நம்மளால முடியுமா? முடியாதுங்க மாதாஜி। இல்லையா? அதே மாதிரி வந்து சில பேர் கேள்வி கேட்பாங்க, கடவுள் ரசா டான்ஸ் பண்ணாரேன்னு அப்படின்னு. ஆமாம் பண்ணாரு. அதே கடவுள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஹ், திரௌபதிக்கு வஸ்திராபரணம் பண்ணும்போது வஸ்திரத்தை கொடுத்தார் இல்லையா? துயில் உரியும் போது அது யாரால பண்ண முடியுமா?
அப்ப அந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதெல்லாம் ஃபேவரபுளா இருக்கோ அதுதான் பண்ணுவாங்க. சிவன் கூட பாத்தீங்கன்னா அந்த ஆழக்கால விஷயத்த வந்து குடிச்சார். அது யாராவது பண்ண முடியுமா? எந்த ஜீவராசிகளுக்கும் தீங்கு வரக்கூடாதுன்னு குடிச்சார். அது யாராவது நகல் செய்வாங்களா? இல்லைங்க மாதாஜி. இல்லையா? ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் மாதிரி அவர் வந்து எப்பவுமே போதையில் இருக்காருன்னு சொல்லிட்டு ஆஹ், கஞ்சாலாம் போட்டுட்டு சிவன் பக்தர்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம என்னைக்குமே கடவுளுடைய செயல்களை வந்து நகல் செய்யக்கூடாது. நகல் செய்யறது வந்து ரொம்ப தவறு, தண்டிக்கப்படக்கூடியது. யாராவது நமக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் கொடுத்தா குடிப்போம். ஒரு டம்ளர் விஷத்தை கொடுத்தா நம்ம குடிப்போமா? வேணா விடுடா மாட்டோம் சாமின்னு ஓடி மாதாஜி. போக மாட்டோம் இல்லையா? ஆமாங்க. அது மாதிரி நம்ம கடவுளை வந்து நகல் பண்ணக்கூடாது. நம்மளால வந்து நம்ம ஒரு சின்ன திங்ஸையே நீ எவ்வளோ நேரம் கையில் வச்சுட்டு இருக்க முடியும்? அவர் மலையை தன்னுடைய இடது சுண்டு விரலால வந்து தூக்குனார் இல்லையா? ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும் கடவுள் வந்து உயர்ந்தவர். ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகா. हरे कृष्णा। सक्तः कर्माण्य विद्वांसो यथा कुर्वन्ति भारत कुर्याद् विद्वांस्ततः सक्तश्चित्रुषु लोक संग्रहम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் ஏதும் இன்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழிநடத்துவதற்காக அது செய்யப்படுகிறது. ஓகேவா? ஸோ சக்தக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்றுதல். பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமைகளை செய்வதைப் போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் என்ன இருக்கக்கூடாது? பற்றுதல் எதுவுமின்றி. ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா பற்றுதலால வந்து பற்றுதல் வச்சுட்டு செஞ்சா என்ன ஆகும்? பற்றுதல் இல்லாம இருந்தா என்ன ஆக முடியும்னு சொல்றாங்க. பற்றுதல் இல்லாம செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், வாழ்க்கையை சரியான பாதையில போட்டுட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஓகே. பற்றுதல் இல்லாம நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்துட்டு பல மனிதர்கள் வந்து பின்பற்றுவார்கள். ஓகேவா? இது வந்து யாரால பண்ண முடியும்? கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால தான் பண்ண முடியும். மித்தவங்களால எல்லாம் பண்ண முடியாது. அவன் வந்து அறியாமலே தான் இருக்கிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம் இந்த உலகத்துல இல்லையா? எத்தனை பேருக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியும்? வெறும் கொஞ்சம் பேருக்கு தான் கிருஷ்ணரை பத்தி கொஞ்சம் தெரியும். பேர். அதனால இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்களுடைய கடமை என்னன்னு நமக்கு வந்து நம்ம எல்லாம் அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும். ஓகேங்களா? நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும், நம்ம எப்படி நடந்துக்கணும்ன்றத அவங்களுக்கு இருக்கணும். அழகா சொல்லியிருக்காங்க. இங்க இங்கிலீஷ்ல இருக்கு, நான் படிக்கிறேன். கிருஷ்ண கான்சியஸ்னஸ் person is required to show the people, எல்லாருக்கும் காமிக்கணும், how to act, how to engage the result of action for the purpose of Krishna consciousness. நம்ம எப்படி செயல்களை செய்யணும், எப்படி இந்த செயல்களில் வரக்கூடிய பலன்களை வந்து கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன் கடமைகளை செய்யறாங்க? பிரபுபாதா ஏன் அந்த வயசுல போயிட்டு செய்யணும்? அவருக்கு என்ன ஆசை இருக்கா? இல்லையா? எந்த ஆசையும் இல்லை. ஏன் அந்த தள்ளாத வயசுல போயிட்டு எங்கேயாவது போகணும்னு ஆசைப்படுவாங்களா? இல்லை தானே. ஹாயா ரிட்டைர்மெண்ட்ல உட்காந்துட்டு பேரன் பேத்திகளோட இல்லாம அவர் என்ன பண்ணாரு? உலகம் முழுவதையும் பசங்களை வந்து எடுத்துக்கிட்டார் இல்லையா? ஆ, ஆமாங்க கிருஷ்ணரை மாதாஜி. திருப்திப்படுத்துறதுக்கோசம் தன்னுடைய குருவை திருப்திப்படுத்துறதுக்கோசம் செஞ்சார். ஓகேவா? கிருஷ்ண பக்தர்கள் இப்படிதான் இருக்கணும். நம்ம வீட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க? எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுவாங்க இல்லையா? பட் வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது? குளிச்சுட்டு சமைக்கணும், சமைச்சிட்டு கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிட்ட பிறகுதான் சாப்பிடணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நாம் எதற்காக ஆசைப்படுகிறோமோ அது நம் இலக்கை நிர்ணயிக்கிறது. ஓகேவா? நான் கிருஷ்ணர்கிட்ட போனோன்னா அது வந்து நான் கிருஷ்ணருக்குடைய உலகத்துக்கு போனா என்னென்ன தகுதி வேணும் அதை வளர்த்துக்கிறோம் இல்லையா? இல்லை நான் சொர்க்கத்துக்கு போனோன்னா அந்த செயல்களை நான் செய்யறேன். இந்த சாய்ஸ் எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கு. இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ना बुद्धि भेदम जनाये अज्ञानम कर्म संगीनम जोशयत् सर्वकर्माणि वेद्वान् युक्तः समाचरन्। हरे कृष्णा। விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவ
அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலில் இருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களின் ஆஹ், கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக முன்னேற்றுவதற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புத்தி உள்ளவங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, பொதுமக்களோ இல்லை அறியாமல் இருக்கவங்கள வந்து ஏ நீ செயலெல்லாம் செய்யாம சும்மா இருன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கானோ அதை என்ன பண்ணணும், ஊக்குவிக்கணும். எப்படி, அதை வந்து கிருஷ்ணரை மையமா செய்யப்பான்னு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வேதேஷ்ட சர்வைர் அகம் ஏவ வேதக அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வேதங்கள்ல சொல்லியிருக்குது. ஏன்னா எல்லா நம்ம ரிச்சுவல் செய்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியா கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் தான். பட் இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய புலன்களை வந்து திருப்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துடுவாங்க. கடைசி காலத்தில் ஓகே அவங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ண பக்தியை வந்து பண்ணுவாங்க இல்லையா. நம்ம எல்லாம் இப்போ என்ன அப்படிதானே சொல்லி கொடுக்குறோம் பசங்களுக்கு, ஏய் நல்லா படி, நல்லா வேலைக்கு போகணும், அப்புறம் வந்து கடவுள் எல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் வயசு ஆன பிறகு பார்த்துக்கலாம். பட் அப்படியெல்லாம் இல்லை. பக்தியை வந்து ஆரம்ப நிலையிலே வந்து பண்ணணும்னு பிரகலாதர் சொல்லியிருக்காரு இல்லையா. அவரெல்லாம் 5 வயசுல வந்து கடவுளை பார்த்துட்டார் இல்லையா. அவருக்கோசமாக தான் தனியாக ஒரு அவதாரம் எடுத்துட்டு வந்தார், நரசிம்ம அவதாரம். ஓகேங்களா. ஸோ அதே வந்து அதிர்ஷ்டசாலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தியை தெரிஞ்சுட்டு ஆரம்ப நிலையிலே வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நம்ம அறிவற்ற மனிதர்களாகவும் கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கக்கூடாது இல்லையா. பக்குவமான பக்தர்களாக இருக்கணும் கிருஷ்ண உணர்வில். ஓகே. ஸோ ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வு இருந்தால் அவன் தனியாக ஒரு யக்னங்களை பண்ணணும், தவங்களை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆ, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। प्रकृतेः क्रियमाणानि गुणानि कर्माणि सर्वशः अहंकार विमुक्तात्मा कर्ताहम् इति मान्यते। ஸோ இங்க என்ன हरे சொல்றாரு, कृष्णा। அகங்காரம், அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். இந்த பிக்சர்ல இருக்கு பாருங்களேன். அதாவது ரஜோகுணம் தமோ குணத்தால வந்து அவன் வந்து ஆட்படுறான். அப்ப என்ன நினைச்சுக்கிறான், ஏய் நான் தான் இப்ப எல்லா செயலும் செய்யறேன்னு சொல்லிட்டு பெருமை எடுத்துக்கிறான் இல்லையா. இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் தான் கர்த்தா. பாருங்க அவன் வந்து தலையில மகுடம் சூட்டிக்கிறான், நான் தான் செய்யறேன் எல்லாத்தையும். கரெக்டாக நினச்சிக்கலாம், நான் தான் டூயர் இல்லையா. ஸோ அதனால எல்லா விஷயத்தையும் பண்ணுறான், ரவுண்ட் த கிளாக் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்படி பண்ணுறதுனால அவன் என்ன எதுக்குள்ளே சிக்கிக்கிறான், பற்றுதலுக்குள்ளே சிக்கிக்கிறான். அதுலேருந்து அவனுக்கு வெளியே வர்றதுக்கு கடினம். ஏய் இது நான் தான் பண்ணேன், இது என்னால் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறான் இல்லையா. அது கரெக்ட், அப்படி இருக்கலாமா. இருக்கக்கூடாது மாதாஜி। ஓகே. பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை வந்து கட்டுப்படுத்திக்கிறான். ஓகே. புலங்களுக்கு காணப்படாத விலங்குகளால் அவன் கட்டப்பட்டுள்ளான் என்பதை கூட அவனுக்கு தெரியல. நான் ஏன் இப்படி நாயா பேயா உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இந்த கழுதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லு கட்டை வச்சு கட்டிடுவாங்க. அது நினைச்சுக்கோ, நான் ஒரு அடி எடுத்து வச்சேன் அந்த புல்லு எனக்கு வாய்க்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இல்லையா. ஆனால் அந்த அந்த வண்ணை என்ன பண்ணுவான், அது மேலே பெரிய பெரிய மூட்டை அடைக்கி ஏற்றி வச்சிருவான். அது என்ன பண்ணும் பாவம், அப்பாவி புத்தி இல்லாதது. ஓகே நான் ஒரு அடி எடுத்து வச்சு எனக்கு அது கிடைக்கும்னு நினச்சி நினச்சி போகும் இல்லையா. கடைசி அவன் வந்து ஆத்தங்கரைக்கு போயிடுவான். அந்த புல்லை கொடுப்பானா, அதை எடுத்து தூக்கி சைடுக்கு போட்டுடுவான் இல்லையா. அது மாதிரி தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் இன்னும் கொஞ்சம் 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 நினச்சி முயற்சி பண்ணி பண்ணி எப்படி இருக்கிறோம், பிரக்தியோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா. கட்டுப்பட்டு இருக்கிறோன்றதை தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆ, எப்படி வாழணும்னு கூட நமக்கு தெரியல. ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிரகிருதியே கிரியமானானி, நாம் அனைவருக்கும் ஏற்கினால் கட்டுப்பட்டுள்ளோம். அதை நம்ம எப்படி ஒரு புதருக்குள்ள இருக்கிற மாதிரி நம்மளே நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ பிரபுபாதை எங்க பர்பட்ல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். டூயர் நான் தான் செய்யறேன்றதை இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல வந்து 2 வகையான மனிதர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறவங்க, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்தோட இருக்கிறவங்க. அதாவது பார்க்கறதுக்கு 2 பேருமே ஒரே மாதிரி தான்
இருக்கும், வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும். பட் பாத்தீங்கன்னா கொள்ள அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து வாழ்ந்துட்டு இருக்க மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பௌதீக உணர்வோட, இந்த பொருள் சார்ந்த உணர்வோட வாழ்ந்துட்டு இருப்பான். நான் தான் காரணக்கர்த்தான்னு சொல்லிட்டு அகங்காரத்தோட வாழ்ந்துட்டு இருப்பான். அதனால அவனுக்கு என்ன ஆகுது, பந்தப்படுகிறான். அதே வந்து கிருஷ்ண உணர்வோட இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு அகங்காரம் இருக்காது இல்லையா? அதனால என்ன ஆகுறான், அவனுக்கு பந்தமும் ஏற்படாது. ஓகேவா? கிருஷ்ணர் வந்துதான் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றான்னு சொல்லிட்டு கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடிய பக்தனுக்கு தெரியும், அந்த பௌதிகவாதிக்கு தெரியாது. ஓகேவா? அவனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, ஆத்மா, அதை பத்திலாம் அவனுக்கு ஞானமே இருக்காது. ஓகேவா? அவன் அறியாமல வந்து பாத்தீங்கன்னா இந்த புலன்களை அடக்கக்கூடிய ரிஷிகேஷ்னை கூட மறந்துட்டு இருக்கான். ஓகே, தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பிரபுபாதா இந்த பாப்பாட்டுல சொல்றான். ஓகேங்களா? இந்த 78வது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। तत्व तत्ववित्तु महाबाहो गुणा कर्म विभागहो गुणा गुणेषु वर्तान्त इति मत्वना सजायते। ஓகே. हरे कृष्णा। ஸோ பலம் பொருந்திய புஜங்களை உடையவனே, பக்தியில் செயல்படுவதால் மற்றும் பலனை நோக்கி செயல்படுவதால் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூரண உண்மையின் ஞானமுடையவன் புலன்களிலும் புலனுகர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. ஓகே. ஸோ யார் ஒருத்தன் வந்து தன்னை பக்தியில வந்து ஈடுபடுத்துக்கிறானோ அவன் என்ன பண்ண மாட்டான், புலனுகர்ச்சி செயல வந்து செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டான்? அவனுக்கு பூரண உண்மையை தெரிஞ்சிருக்கு, முழுமையான ஞானம் வந்து எதுன்றதை தெரிஞ்சிருக்கான். பூரண உண்மையின் ஞானம் உடையவன் ஆகியிருக்கான். அதனால வந்து நான் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற அவனுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? ஓகே. இங்க வந்து பர்பட்ல பார்க்கலாம் என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு, அவனுக்கு வந்து அந்த பூரண ஞானம் இருக்கிறதுனால அஹ், இந்த பரிபூர்ண பத்தி உண்மை தெரிஞ்சுக்கிட்டான். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் பரிபூர்ணமான உண்மை தெரிஞ்சதுனால அவன் வந்து தன்னுடைய நிலை என்னன்றதை அவன் புரிஞ்சுக்கிறான். ஓகே. ஸோ நான் வந்து கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான அடையாளத்தை அவன் தெரிஞ்சுக்கிறான். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய ஆத்மா தெரிஞ்சுக்கனால அவன் நித்தியமா சந்தோஷமா இருக்கணும், ஞானமயமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். சச்சித் ஆனந்தம். ஓகேவா? ஸோ எட்டர்னல், நித்தியமானவன். இந்த மூணு தன்மைகள் இந்த ஆத்மாக்கு இருக்கு. அதனால அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌதீக விஷயத்துல வந்து அவன் பந்தப்படுத்திக்க மாட்டான் அப்படின்னு சொல்றான். அவன் எதுல ஈடுபடுத்திப்பான், எப்பவுமே கிருஷ்ண உணர்வோடு தான் எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருப்பான். பற்றுதல் இல்லாம செஞ்சுட்டு இருப்பான்றத சொல்றாங்க. ஓகேவா? அவனுக்கு தெரியும் இந்த உலகம் எல்லாமே வந்து கிருஷ்ணருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இந்த உலகத்துல நான் வாழணும்னு எந்த ஒரு நான் செய்யக்கூடிய செயல்களின் எதிர் விளைவுகளால் பாதிக்கப்படாம இருக்கணும்னா சேஃபா நான் வந்து யார் கீழே வேலை செய்யணும், கிருஷ்ண உணர்வோட வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க ஸ்ரீமத் பாகவத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே படிச்ச விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடவுள் வந்து மூன்று நிலையில தெரிஞ்சுக்கலாம்: பிரம்மன், பரமாத்மா, பிரம்மன், பரமாத்மா, பகவான் சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இங்க வந்து தத்வ வித்துன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, 29வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। प्रकृतिर्गुणसमुद्रः सजन्ते गुणकर्मसु तन् अकृच्छ्नविदो मदन् कृच्छ्न विना विचल्यते। ஹரே கிருஷ்ணா. हरे ஜட कृष्ण। இயற்கையின் குணங்களால் மதிமயங்கி அறிவற்றோர் லௌகீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு பற்றுடையோராக ஆகின்றனர். குறைவான அறிவுடன் செய்யப்படுவதால் இத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் அறிவுடையோர் அவர்களை நிலை பிறழ செய்யக்கூடாது. ஓகே. ஸோ இந்த ஜட இயற்கையினால வந்து எல்லாரும் பிணைக்கப்படுறாங்க. அதனால அறியாம இருக்கிறவங்க என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா மதிமயங்கி இந்த லௌகீக, இந்த பௌதிக விஷயத்தை தான் செய்யறான்னு சொல்றாங்க. மதிமயங்கி பௌதிக விஷயத்தை தான் செய்யறான். அப்புறம் செய்யறது இல்லாம அது மேல பற்றுதல் வச்சுட்டு இருக்கான். பட் அறிவு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தகைய கடமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமானதுன்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அவன் என்ன பண்ணுவான், இந்த பற்றுதலோட செயல்களை செய்ய மாட்டான்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டு மதி மயங்கி இருக்கிறவன் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா பைத்தியக்காரன், சோம்பேறின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ சில பேரெல்லாம் வந்து நல்ல அவங்க கிட்ட வந்து செல்வாக்கெல்லாம் நல்லா இருக்கும். அவன் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா சில சமுதாய செயல்கள், சீர்திருத்த பள்ளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராஸ் அனிமல் சொசைட்டி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறது, எல்லாருக்கும் இலவச கல்வி, இலவச உணவு இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அவன் வந்து சிறந்தவனான்னு பார்த்தீங்கன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா மாயக்குள்ள தான் இருக்கான் இல்லையா? எந்த செயல்களை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட தான் செய்யணும் இல்லையா? அறிவில்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருக்கிற மக்களை போயிட்டு நீ டிஸ்டர்ப் பண்ணாத, அது உனக்கு வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்றார். ஓகே, கிருஷ்ணா அட்வைசஸ் அஸ் நாட் டு டிஸ்டர்ப் தெம், சிம்பிளி வேஸ்ட் வேல்யூபிள் டைம். பட் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருணையானவர்கள். ஆ, அதனால எல்லா முயற்சி எடுப்பாங்க, எல்லா விதமான ரிஸ்க்கும் எடுப்பாங்க, எல்லாருக்கும் போயிட்டு பக்தியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? பக்தர்களுடைய உயர்ந்த நிலை இது. பக்தர்கள் பாருங்க எவ்வளவு அளவுக்கு கருணையானவர். கிருஷ்ணரே சொல்றார், அது மாதிரி புத்தி இல்லாதனோ சோம்பேறியா இருக்கிறவங்கிட்டயும் இந்த சில பேர் எல்லாம் நான் தான் பெரிய இந்த சோஷியல் ரீஃபார்ம்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ணுவாங்க இல்லையா? ஆ, அவங்க எல்லாம் வந்து அவங்க கிட்ட எல்லாம் போய் நீ பேசாத, உனக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் பான் அப்படின்னு சொல்றாரு. பட் பக்தர்கள் அவங்களே வந்து கிருஷ்ணரை கொடுக்கணுன்றதுக்கு அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்களுக்கு செய்வாங்க. ஸோ இங்கே என்ன பார்த்தீங்கன்னா அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புலனுகர்ச்சி செயல்களை செய்வாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி எண்ணம் இருக்கும் இதுவரையும் பார்த்து சம்மரிங்க பார்த்துலாம் நான் தான் செயல்களை செய்கிறேன்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன? நான் திருப்தியாக வாழணும் இல்லையா? திருப்தியா இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆகுது? பற்றுதல் அதிகமாக இருக்குது. பற்றுதல் எங்கே அதிகமாகுதோ அங்கே தான் வந்து கவலை இருக்குது. கவலை ஏன் வருது? கிருஷ்ணரை மறந்ததுனால வருது. ஓகேவா? அதே தன்னை உணர்ந்தவன் எப்படி இருப்பான்? பற்றற்றவனா இருப்பான். அவன் என்ன மாதிரி செயல்படுவான்? கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் தான் வந்து செயல்களை செய்வான் இல்லையா? ஸோ அவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஏன்? அவனுக்கு தொந்தரவு வந்தா அவன் தொந்தரவா நினைக்க மாட்டான். தொந்தரவு வராதுன்றது இருந்தா ஃபர்ஸ்ட் வந்தாலும் அவன் வந்து அது பெருசா நினைக்க மாட்டான். ஏன்னா இரட்டைப்புல இருந்து வெளியே வந்திருக்கான் இல்லையா? கிருஷ்ணருடைய சக்தின்னு நினைப்பான். என்ன தொந்தரவு வந்தாலும் கிருஷ்ணருடைய காரணமற்ற கருணைன்னு நினைப்பான். அவன் அறியாமலே இருக்கிறவங்கள வந்து தொந்தரவு செய்யாமல் கிருஷ்ண சேவையில வந்து ஈடுபடுத்துறதுக்கு ஊக்குவிப்பான். இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் பக்தருடைய தன்மை. பிரபுபாதா என்ன பண்ணார்? மேலை நாட்டில் போயிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை கொடுத்தாரு இல்லையா? ஆ, அவரே நமக்கு ஒரு முன்மாதிரியா இருந்திருக்கார் இல்லையா? ஸோ நம்ம இங்க வந்து நிறுத்திக்கலாம். ஸோ மெயினாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நிஷ்காம கர்மத்தில் ஆரம்பிச்சுட்டு ஒரு முன்மாதிரியா இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே முடிக்கிறார். ஓகே, மித்ததை நம்ம அடுத்த நான் கிளாஸ்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, இங்கே முடிச்சுக்கலாம். இந்த சுதாமா சேவை பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு மெசேஜ் போடுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா, உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மந்த்லி பண்ண முடியுன்றவங்க வந்து வாலண்டரி பண்ணிக்கோங்க. ஓகே, இது செஞ்சால் நல்லது, வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? முயற்சி பண்ணுங்க. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்த கி ஜெய். ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே ஹரி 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 போல். போல். அது சொல்லணும் இங்க. ஓகேங்களா? பகவத்கீதா கி जय ஜெய். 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 மகாமந்த்ரா கி जय ஜெய். ஜெய். Okay, Hare Krishna, all glories to assembled devotees, all glories to Guru and Gauranga. Okay, நம்ம என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. ஹரே कृष्ण